இன்னைக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தாங்க. யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்கன்னு தான் போட்டி. இன்னைக்கு இதுக்கு முன்னாடி நம்ம கேக் ஈட்டிங் சேலஞ்ச் வச்சோம். அதில் பாப்பா தோத்துட்டாங்க. அடுத்தது தம்பி கூட பானிபூரி வச்சாங்க, அதுலேயும் அவங்க தோத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் என் கூட அவங்க ஈட்டிங்கில் ஜெயிக்கணும்னு இப்போ என் கூட காம்படிஷன் வந்திருக்காங்க. பார்ப்போம் இதில் யார் ஜெயிக்க போகிறான்னு. ஃப்ரைட் ரைஸ் மட்டும் இல்லைங்க, இதில் 10 ஆம்லேட் இருக்குங்க. ஆளுக்கு 5 யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்கங்கிறது தான் போட்டி. ஓகேவா? ரெடி? நான் இப்போ எதுவும் பேசுறது பண்ண மாட்டேன், நான் முடிச்சுட்டு பேசுகிறேன். இப்போ நாங்கள் பேக்கெட்லாம் பிரித்து அதில் கொட்டிக்கிறோம். எனக்கு கொஞ்சம் இது கஷ்டம்தான், டஃப்பு தாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இங்கே பாருங்க, 1 2 3 4 5 ஆம்லேட் இருக்குங்க. அவங்களுக்கு 1 2 3 4 5 ஆம்லேட்டுங்க. அவங்களுக்கு 2 பாக்கெட்டு சாஸ். எனக்கு சில்லி சாஸ்லாம் சரி, ஓகே. டொமேட்டோ சாஸ் கொடுத்தாச்சுங்க. எனக்கு ஒரு பாக்கெட் சாஸுங்க. ரெடி? ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நான் சாஸ் ஊற்றிட்டேன், நீங்கள் ஊற்றிக்கோ. ரெடிங்க. இப்போ 5 ஆம்லேட் வச்சுட்டேன். அவங்களுக்கு 5 ஆம்லேட் வச்சுட்டேன். சாஸ் கொட்டிட்டோம். பாதி பாக்கெட் 2 பேருமே கொட்டி வச்சுருக்கோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, நீ சொல்லு. ஸ்டார்ட். 1 2 3 ஸ்டார்ட் சொல்லு. 1 2 3 ரெடி ஸ்டார்ட். ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக இருக்குங்க. என் பிள்ளை நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் உள்ள சிக்கனோட ஒன்று சாப்பிடக்குள்ள கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குங்க. பாப்பா வாயை கூட திறக்காம ஜெயிச்சிடணும்னு பார்க்குறாங்க. யார் ஜெயிப்பான்னு சொல்லுங்க நம்மள. பிரைஸில் ஜெயிச்சா உங்களுக்கு என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லவே இல்லையாங்க? 500ரூவாங்க. இந்த வருஷம் 500ரூவா. அவங்களே சாக்கா விடாங்க. உண்மையா? அவங்க அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருக்காங்க. நான் கொடுப்பாங்க. இது மட்டும் சிரிக்கிறாங்க பாருங்க. நல்ல நாள் சாப்பிடும்போது ஒரு சிக்கன் மிஸ் கூட வராது. பந்தயம் வந்தப்ப எல்லாம் இதான் இருக்கு. 500ரூவாங்க. 500ரூவா. அப்பா கடை விட்டு கொடுக்கல. நோ. போட்டினா போட்டி தான். யாராவது கன்வின்ஸ் இருக்கீங்களா இவ்வளோ சாப்பிட்றது? ஆமாம். நான் பாக்ஸ் ஊற்றி கேட்ட போட்டேங்க. ஆம்லேட் சாப்பிடுங்க. அது பயம். இதை டைவர்ட் பண்ணுறாங்க. ஆமாம், அதோ அக்கௌண்ட் வேறு 500ரூவா சொல்லிட்டுறா. அதனால் அவங்க அக்கௌண்ட் பேலன்ஸ் குறைஞ்சிட்டு பயப்படுறாங்க. அம்மா அப்படியே வச்ச சும்மா இருக்கு. குறைப்பு.
இதில் இவங்க தோசைலாம் இன்னும் ஈட்டிங் சேலஞ்சே கிடையாதுங்க. சிக்கன்லாம் நல்லா இருக்குங்க, செமையாக இருக்குது. அது இருக்கட்டும், அதில் வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. தட்டை எடுத்து கையில் வச்சு சாப்பிட்டா தான் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஆனால் கேமரா முன்னாடி சாப்பிட முடியாதுல்ல, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏதாவது ரியாக்ஷன் பண்ணு. சீரியஸாகவே நம்ம தூக்கிட்டு அதுக்கப்புறம் கிடையாதா? ஆமாம், நான் எதுக்கு வைக்கிறோம் போட்டி? நீ ஏமா ஆம்லேட்லாம் சாப்பிடாம வச்சிருக்க? நான் சாப்பிட்டேன். அது அம்மா அப்புறமா இருக்கும். 4 ரூபா இது 4 ரூபா அதெல்லாம் இருக்குது, அள்ளி போடு. திரும்பி உனக்கு கொஞ்சம் தான் இருக்கு பாப்பா, ரைஸ் இப்படியே அதிகம். இல்லைம்மா, சாப்பிடுவோம்ப்பா, சீக்கிரம் 5 ரூபா. என்னால் நான்வெஜ் தான் சாப்பிட முடியாது, அதுதான் அவனை வச்சுக்கிறேன்னா நான் ஜெயிச்சு கீச்சிருவேன்னு என்ன உட்கார வச்சுது. இங்கெல்லாம் அவனாவே ஜெயிச்சிருப்பான். அவனா இருந்தால் 100 ரூபா, என் பிள்ளையா இருந்தால் ப்ரைஸ் வந்து 100 ரூபா தாங்க. ஏன்னா கன்ஃபார்மாக அவன் ஜெயிச்சிருவான். இது பாப்பா தோத்துருன்னே எனக்கு தெரியும். வராது 500 ரூபா, ஓகேவா? ஆனால் என்னாலுமே சாப்பிட முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் ட்ராவலை முடிச்சிடுவோம். நான் யூடியூப்லேயே அதில் பார்த்தோம்மா, ஒருத்தர் இவ்வளோ அள்ளி அப்படியே ஒரே வேலை போட்டேன். சாப்பிட்றவங்க ஆம்பளைலாம் இருக்காங்க. பிரியாணி அதுவும் ஒரு பக்கத்தில் கூட நம்மளால நிற்க முடியாது இந்த விஷயத்தெல்லாம். இவ்வளோதாங்க, என்னால் முடியல. நான் பிரேக்கப் ஆகிருக்கிறேன். என்னால் முடியல. 2 பேரும் ஈக்குவலாக இருக்கீங்க. 2 பிரேக் பாக்கி இருக்கு. இல்லை அம்மாவுக்கு நிறையா இருக்குது பாப்பா. இல்லை பாஸ்டர்லேயும் நீங்கள் ட்ராவல் பண்ணிடுவோங்க காம்படிஷனை. இல்லையாம்மா, சரி பார்ப்போம். என்னாலும் இல்லைங்க, நான் எஸ்கேப். ஆம்லேட் இருக்குங்க, என்னால் சாப்பிட முடியல. இவ்வளோ ரைஸும் வச்சுட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது. இது மேலே முடியாது என்னால். இதுவே அதிகமாக சாப்பிட்டுக்கோங்க, நல்லு கட்டி ஜெயிச்சிடணுன்னு. ஆனால் இது உள்ளே போனால் நோ சான்ஸ், உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளில வந்துடும். போதும், விட்டுடு.
முடிச்சிரு. மக்களே இதுல சந்தோஷமான விஷயம் என்னன்னா அதுதான் சாப்பிடல சுமாராச்சு. சப்போர்ட் பண்ணாத. ஒரு 4 வாய் தானே இருக்கு, ஆனா சாப்பிட முடியும். அப்புறம் வாய் தான் இருக்கு, 3 வாய் தான். அது உன் பேத்தி 6 வாயாக்கணும். கேட்டீங்க, எங்க அம்மா தான் மோட்டிவேட் பண்றாங்களாம்மா பேத்திய. அது எப்படி மேட்ச் டிரா அப்படி ஒன்னோட நான் வந்து அதிகமா தான் அதெல்லாம் கிடையாது. சுத்தமா சாப்பிட்டாதான் ஜெயிச்சதா அர்த்தம். கொமட்டுதுமா. அதான் விட்டுடுன்றா ட்ரா பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாது. நான் ஜெயிச்சது ஒத்துக்க விடுறேன். அக்கா நான் சொல்றது உனக்கும் வேணாம் அம்மாவுக்கும் வேணாம். பாதி அமௌண்ட் நீ எடுத்துக்க. அவ்வளவு அதிகமாக நீ சாப்பிட்டுனா பாதி அமௌண்ட் நீ வேணா எடுத்துக்க. ஏன் இவங்க தான் ஜட்ஜ்மெண்ட் சொல்றாங்க, கேட்டீங்க கதைய. அதெல்லாம் கிடையாது, ஜெயிச்சாதான் பிரைஸ். அது எப்படி டிரா பண்ணினா அது இங்க சாப்பிடுறேன். அதெல்லாம் முடியாது. டிராலாம் விட முடியாது. வேர்க்குது வேற எனக்கு. ஈஸ்வரா, ஒருதா சாப்பிட்றதுக்குலாம் கடலை போற மாதிரி இருக்கு. என்னால முடியலன்னு நான் ஒத்துக்கிட்டேங்க. நம்ம முடியலன்னு ஒத்துக்க வேண்டியதானங்க. அது நெக்ஸ்ட். இப்போதைக்கு உள்ளதை சொல்லுங்க. பாப்பாவுக்கு தான் 500 காசு. 500 ரூபாங்க. என்ன பண்றது, நான் 500 ரூபாய் வேற சொல்லிட்டு நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டாங்க. பாப்பா வின்னர். பாப்பா ஜெயிச்சிருச்சீங்க, சாப்பிட்டுட்டுங்க. பாப்பா தான் வின் பண்ணிச்சு. ஃப்ரெண்ட்ஸ் 500 ரூபாய் நல்லா பார்த்துக்கோங்க. கள்ள நோட்டு இல்லை, ஒரிஜினல் நோட்டு தான். நல்லா பார்த்துக்கோங்க. வச்சுட்டேங்க. யாருக்கு? பாப்பாவுக்கு தான். போயிட்டு போது விடுங்க. இப்போ இந்த ப்ரைஸை அம்மா கையால் பாப்பாவுக்கு கொடுப்பாங்க. நல்லா ஜெயிச்சுட்டு நல்லா ஜெயிக்கும். சரிங்க, நான் தோத்து போயிட்டு இருந்தாங்க, என்னால முடியல. என்னால இந்த 2 ஆம்லேட் மட்டும்தான் சாப்பிட முடியல. நான் போதும் நிப்பாட்டிட்டேன். அவங்க பாதி ரைஸ் பாதி ஆம்லேட்லாம் வச்சுட்டாங்க. அதனால அவங்க தோத்து போயிட்டாங்க. நான் தான் வின்னர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிடிக்கும். நானும் 2 ஆம்லேட் வச்சுட்டாங்க. சாப்பிடல சரி, போயிட்டு போய் சாப்பிட முடியல. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்துல ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐக்கான் டச் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல எங்க வீடியோ ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளோதான். பாய் பாய். நான் தோத்துட்டேன்னா பரவாயில்லங்க, போயிட்டு போகுது. இந்த வாட்டி பாப்பா ஜெயிச்சிச்சு.